Hi friends, welcome to the sweet home. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்ல கொள்ளி மீன் குழம்பு, நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கொள்ளி மீன் மட்டும் இல்ல, கொள்ளி மீனோட தலையும் அதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மத்தி மீனும் போட்டு குழம்பு. அதுக்கு அப்புறம் கொள்ளி மீன்ல வந்து இந்த சென்டர் பீஸ்லாம் இருக்கும் இல்லையா, அது வந்து இது. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வறுவலுக்கு மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்போ சமையல் வர்க் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாத்தீங்கன்னா வடை சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் வந்து ஊற்றி வச்சு வெங்காயத்தையும் வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். நெக்ஸ்ட் வந்து குழம்புக்கு புளியெல்லாம் வந்து ஊற வச்சு ரெடி பண்ணியாச்சு. எல்லா குழம்பு வைக்கிறத விடையும் மீன் குழம்பு வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாப்பாங்க ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா எழுதிட்டுருக்காங்க. ஸ்கூல் ஹோம்ஒர்க்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸ்ரீமாந்த் ரூமில் எழுதிட்டுருக்கா. ஆரா பார்த்திங்கன்னா இங்கே வந்து ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கா. ஆரா என்ன பண்ணுற? ட்ராயிங் பண்ணிகிட்ருக்கா. இங்கே வந்து ரொம்ப கிளார் அடிக்கும். எல்லா விண்டோவுமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்லாம் எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன். அப்படின்னால வந்து கொஞ்சம் கிளார் அடிக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஈவினிங் vlog பாருங்கள். பாய்.